நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் அப்புறம் போட் நெக் அண்ட் பேக் ஓப்பன் வச்ச மாதிரி ஒரு டிசைன் வந்து இன்றைக்கி நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸ்லீவும் பேக் ஓப்பன் பண்ணி ஐப்பட்டி கொக்கி பட்டிலாம் வச்சு எப்படி தைக்கலாம் அப்படின்றத மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன் அப்படின்னா வீவர்ஸ்க்கு வந்து ரொம்ப லாங்காக போனால் புரியாதுன்றதுனால நான் ஷார்ட் பண்ணி போடுறேன். ஸ்லீவ் வந்துட்டு எப்போவுமே ரைட் லெஃப்ட் மாறாமல் தைக்க பழகிக்கோங்க. எந்த இடத்துல முடிக்கிறீங்களோ அதே இடத்துல ஸ்டார்ட் பண்ணணும், அப்போ தான் அது சரியாக வரும். நம்ம டபுள் கச்சா போட்டிருப்போம், ஒரு சைடு வந்து 1 கச்சா போட்டிருப்போம். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஒரு கச்சா முடிக்கிற இடத்துல நீங்கள் விட்டுருந்தீங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணும்போதும் அதே சைடில் ஒரு கச்சா இருக்கிற மாதிரி பார்த்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதான் வந்து ட்ரிக்ஸு. இதை புரிஞ்சுக்கிட்டு தைச்சிங்கனாவே ரைட் லெஃப்ட் எல்லாத்துக்குமே செட் ஆகும். நார்மல் ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணும்போதோ இல்லை கட்டிங் வீடியோ போடும்போதோ அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எப்போவுமே ப்ளவுஸ் நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாவே படிமான தையல் போடணுன்ற அந்த இடத்துல எல்லாமே நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு தையல் போட்டுட்டோம் அப்படின்னா, ப்ரெஸ் பண்ணி விட்டு நல்லா நம்ம தைக்கும்போது என்ன ஆகும்னா ஃபினிஷிங் நல்லாயிருக்கும் உங்களோட ப்ளவுஸு. நம்ம கட்டிங் போட்டுட்டால் மட்டும் போதாது, அதே போல் தைச்சிட்டாலும் போதாது, ஃபினிஷிங் கொடுத்து அதை தைக்கிறதுல தான் இருக்குது. ஒருத்தவங்க கிட்ட கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட ப்ளவுஸ் கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்து அவங்க வாங்கும்போதே இது நம்ம ப்ளவுஸா அப்படின்ற அளவுக்கு அவங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. நம்ம தைக்கிறதுல தான் இருக்குது. அப்போ தான் நம்மளால் கஸ்டமரையும் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நம்ம படிமான தையல் போட்டுட்டு திருப்பிட்டோம், மறுபடியும் அது மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி தைக்கும்போது உங்களுக்கு வந்து சுருக்கம் வருது, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்காதீங்க. இழுத்து தைங்க. ஃப்ரண்ட்டு பேக்கு கொஞ்சம் இழுத்த மாதிரி வச்சுட்டு கைடை லைட்டாக தூக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சுருக்கம் இல்லாமல் இருக்கும். நம்ம அடுத்த பீஸையும் அதே போல் அடித்து திருப்பி எடுத்துக்கலாம். திருப்பிட்டு உள் பக்கமாக லைனிங் பீஸையும் மெயின் பீஸையும் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். தைக்கும் போதே பிசுறு எல்லாமே கட் பண்ணிக்கிட்டே வாங்க. நல்லா கையில் வச்சு நீவி விட்டுட்டு இழுத்து பிடிச்சி ஸ்டிச் பண்ணுங்கள். நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இழுத்துட்டு அந்த 2 விரல் இப்படி பிடிச்சிட்டு நம்ம ஸ்லீவ் எந்த பொசிஷனில் நம்ம கட் பண்ணியிருக்கோமோ அந்த லெவலுக்கு கைடை நம்ம வந்து கொண்டு வரணும். ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து எல்போ ஸ்லீவுன்றதுனால கொஞ்சம் பார்த்து தேய்ங்க, சுருக்கம் இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் அழகாக இருக்கும். எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் கட் பண்ணி கச்சா எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். சிசர் நல்ல சிசராக பார்த்து வாங்கிக்கோங்க. சிசரில் கஞ்சத்தனம் பண்ணாதீங்க. கட்டிங் போடுறதுல தான் இருக்குது நீங்கள் உங்களோட ப்ளவுஸ் வந்து அழகாக இருக்கிறதுக்கு. அது நல்லா பார்த்து ஒரு சிசர் வாங்கி வச்சுக்கோங்க. புதுசாக இப்போ தான் தைக்கிறீங்கன்னா ஓகே, சாதாரணமாக ஒரு சிசர் வச்சுக்கோங்க. தைக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நல்ல சிசர் வாங்கி கட்டிங்கும் கட் பண்ணும்போது பிசுறு இல்லாமல் அழகாக கட் பண்ண கற்றுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்லீவ் முடிச்சிட்டோம். பேக் பீஸ் இது. பேக் பீஸ் வந்து ஓப்பன் வரும்.
பேக் ஓப்பன் வரும். பிரின்சஸ் கட் இது. அதனால் வந்துட்டு போட் நெக்கு வேறு, போட் நெக் வச்சதுனால நெக்கு வந்து கொஞ்சம் மேலே தான் இருக்கும். 3 தான் வச்சுருக்கேன், அவங்களுக்கு போதும்னு சொல்லிட்டாங்க அவங்க. 3 வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம நல்ல பக்கம் வச்சுக்கணும். நம்மளோட பீஸ் வந்துட்டு மெயின் பீஸ் வந்து நல்ல பக்கமும் லைனிங்கும் அது மேலே மெயின் பீஸ் மேலேயே போட்டு நம்ம கீழே நம்ம மார்க் பண்ணியிருக்கிற ஹைட்டு, ப்ளவுஸோட ஹைட் எவ்வளோன்றதை மார்க் பண்ணியிருக்கோம். இவங்களுக்கு வந்து 13 இன்ச்சு இருக்குது. 13 இன்ச்சுக்கு ஒரு ஸ்டிச் போட்டு நம்ம இப்போது அப்படியே திருப்பிக்கிறோம். திருப்பி படிமான தையல் போடுறதுக்கு முன்னாடி நம்ம நல்லா அதை ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணும். ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அது மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். அந்த படிமான தையலும் நீங்கள் வந்துட்டு கரெக்டான அந்த லைனிங் மேலே போட்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் இப்போ திருப்பும்போது உங்களுக்கு வந்து திருப்பி நீங்கள் அடுத்தது மேலே ஒரு படிமான தையல் போடும்போது கரெக்டாக வந்து லைனிங் வந்து வெளியே வராமல் உங்களுக்கு கரெக்டாக உட்காரும். இந்த இடத்துலையும் உங்களுக்கு சுருக்கம் வந்துச்சுன்னா இது போல் இழுத்துட்டு தையுங்க, கரெக்டாக வரும். இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு தான். நீங்கள் தைக்கும்போது உங்களுக்கு தெரியும். சுருக்கம் வருது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்காதீங்க. ஃப்ரண்ட்டு பேக் வந்து கொஞ்சமாக இழுத்துட்டு தைச்சிங்கன்னா ஓகேவாக இருக்கும், ஒன்றும் ஆகாது, சுருக்கம்லாம் வராது. இப்போ வந்துட்டு பேக் பீஸ் வந்து நல்லா அட்டாச் பண்ணிக்கோங்க. பேக் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சுக்கு உள்ளே வர மாதிரி வச்சு லைனிங் பீஸும் மெயின் பீஸும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதை விடவும் ஒட்டி இது பண்ணிடாதீங்க. அப்புறம் கட் பண்ணும்போது பட்டு நூல் வந்து பிரிஞ்சிடுச்சுன்னா மறுபடியும் ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதனால் கரெக்டாக தையல் போட்டுக்கோங்க. கட் பண்ணும்போது பார்த்து பத்திரமா கட் பண்ணுங்கள். ஏன்னா கட் பண்ணும்போது லைனிங் பீஸை கட் பண்ணிடக்கூடாது. ஏன்னா லைனிங் வந்து நம்மளுக்கு கரெக்டான அளவு. எக்ஸ்ட்ரா பீஸ் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அளவுகளை அப்பப்போ வந்துட்டு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். பேக் சைடு எல்லாம் ஒன்று போல் கரெக்டாக வச்சு பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு பேக் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஏன்னா ஹைப்பட்டி கொக்கிப்பட்டி நம்ம வைக்கணும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, அதுக்காக வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். அளவுகள் இப்போ நம்ம வந்துட்டு டாட் பிடிக்கணும் இல்லையா, டாட் பிடிச்சிட்டு தான் நம்ம ஓப்பன் பண்ணணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அதனால் நான் வந்துட்டு கீழே வந்து டாட் பிடிக்கிறதுக்கான அளவு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு 6 இன்ச் வர மாதிரி நம்ம எடுத்துக்கணும். ஏன் 6 இன்ச்சு வரைக்கும் நம்ம டாட் பிடிக்கிறோம் அப்படின்னா, இது வந்துட்டு ஓப்பன் இல்லையா, பிரின்சஸ் கட்டு, போட் நெக் அண்ட் பேக் ஓப்பன் அப்படின்றதுனால பேக் வந்துட்டு ஊக்குப்பட்டி வந்து மேலே வரைக்கும் போகும், நெக்கு வரைக்கும் போகும் இது. அதனால் வந்துட்டு நம்ம டாட்டும் கொஞ்சம் லென்த்தியாக பிடிச்சோம் அப்படின்னா தான் லைட்டாக லூஸ் வராமல் இருக்கும். இல்லைனா பின்பக்கம் பார்த்திங்கன்னா துணியெலாம் தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும், அசிங்கமாக இருக்கும். அதனால் வந்துட்டு டாட் வந்து லென்த்தியாக பிடிச்சிக்கணும். 2 பக்கமும் ஒரே ஈவனாக பிடிச்சிக்கோங்க, மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. டாட் வந்து பிடிக்கும்போது 2 கிளாத்து ஒன்று போல் இருக்கான்னு பார்த்து பிடிச்சிக்கோங்க. டாட் பிடிக்கும்போது துணி வந்துட்டு உள்ளே வந்துட்டு மெயின் பீஸ் வந்து லூஸ் விட்டுட்டு லைனிங் பீஸ் வச்சு அடிச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் அளவுகள்லாம் மாறிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் லூஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் கரெக்டாக 2 ஒன்று போல் வச்சுட்டு பிடிச்சிக்கோங்க. அதே போல் இந்த பக்கமும் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். கரெக்டாக ஷோல்டர் பிடிச்சி ஸ்டிச் பண்ணிக்கலாம். டாட் வந்துட்டு கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. இப்போ வந்து நம்ம பேக் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி வந்து நம்ம மார்க் பண்ணி கச்சா போட்டு வச்சுருக்கோம். அதை பார்த்துட்டு நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கீழே வந்து நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. அளவு அதிகம் கம்மியாக பார்த்து கட் பண்ணிட்டு போகிறீங்க, அப்புறம் சரி வராமல் போயிடும். கட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
சில பேர் வந்துட்டு இந்த பேக் வந்துட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்காக ஒரு 1/4 இன்ச்சு கேப், ஒரு 1/2 இன்ச்சு விடுவாங்க. நான் அதெல்லாம் விடலை. நம்ம பிடிக்க போகிறது கொஞ்சம் தான், அதுக்கு விட வேண்டியது இல்லை. அது கரெக்டாக வந்துடும்ன்றதுனால நான் விடலை. அது கட்டிங் வீடியோ உங்களுக்கு போட்டிருந்தா தெரிஞ்சிருக்கும். கட்டிங் வீடியோ எடுத்தேன், அது போட முடியாத மாதிரி ஆயிடுச்சு, அதனால் நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். உங்களுக்கு கட்டிங் வீடியோவும் போடணும் அப்படின்ற ஒரு இதில் இருக்கேன். நான் பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் வச்சு போட் நெக் வச்சு பேக் ஊக் வச்சு உங்களுக்கு நான் இன்னொரு வீடியோவும் நான் கட்டிங் மட்டும் தனியாக போடுறேன். இப்போ வந்து ஐ பட்டிக்கும் கொக்கி பட்டிக்கும் வந்துட்டு நம்ம பீஸ் ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டுத்துக்குமே வச்சு மெயின் பீஸும் வச்சு லைனிங் பீஸும் வச்சு நான் அடிக்கிறேன். ஏன் அப்படின்னா இது பேக் ஊக்குன்றதுனால கொஞ்சம் நம்மளுக்கு கேப்பாக தெரிஞ்சிட்டாலோ இல்லை கலராக தெரிஞ்சிட்டாலோ நம்மளுக்கு அது நல்லா இருக்காதுன்றதுனால நான் வந்துட்டு ரெண்டுமே ஒரே கிளாத்தாக வர மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பிசுறு எதுவுமே இல்லாமல் கட் பண்ணிக்கோங்க. எல்லாமே அன்னிவனாக இருந்ததுன்னா கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. ஐப்பட்டி கொக்கி பட்டி ரெண்டு பக்கமும் அவங்க கை வாட்டத்துக்கு ஏற்ற போல் வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. எப்போவுமே வந்து இந்த மாதிரி பேக் சைடில் வந்து நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணும்போது நம்ம எவ்வளோ அளவு பிடிக்கிறோம் அப்படின்றது நமக்கு தெரியும். ஏன்னா இது வந்து நம்ம இடமே விடலை, அதாவது ஸ்பேஸ் விடவே இல்லை, விடாமல் தான் நம்ம கட்டிங் போட்டிருக்கோன்றதுனால நான் எவ்வளோ பிடிக்கிறேன் அப்படின்றது எனக்கு தெரியணுன்றதுக்காக நான் வந்து இந்த பக்கமாக தைச்சிக்கிறேன். எப்போவுமே இந்த பக்கம் தைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான அளவு எவ்வளோ பிடிக்கிறீங்கன்றது உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு அளவு வச்சு கட்டிங் போட்டிருப்பீங்க இல்லையா, அதுக்காக. இப்போ அப்படியே நான் திருப்பி உள்ளே வந்துட்டு நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா மேலே இருக்கிற பீஸ் வந்து அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக பிஸ்கட்லாம் இருந்தால் அப்பப்போ கட் பண்ணிக்கோங்க, இல்லைனா அதுவே ப்ளவுஸ் வந்து பார்க்க நல்லா இல்லாத மாதிரி ஆகிடும். அப்புறம் நம்ம தச்சு முடிச்சுட்டு உட்காந்து அதை கட் பண்ணிட்டு கிடக்கணும், எங்கெங்கே இருக்குதுன்னு பார்த்து. அது மாதிரி இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நான் எப்படி தைக்கிறேன்றதை பாருங்கள். ஃப்ரண்ட்டில் வச்சு பேக்கில் திருப்புறது, பேக்கில் வச்சு ஃப்ரண்ட்டில் திருப்புறது, அதெல்லாம் எந்த பக்கம்னு பார்த்துக்கோங்க. இதில் ரொம்ப குழப்பமாவாங்க சில பேர், தெரியாமல் மாற்றி தைச்சிருவாங்க. பிகினருக்கு வர ப்ராப்ளமே இந்த ஸ்லீவு வந்துட்டு மாற்றி தைக்கிறது, இந்த ஐப்பட்டி கொக்கி பட்டியை மாற்றி தைக்கிறது, அப்புறம் பட்டி மாற்றி தைக்கிறது, இது எல்லாமே வந்து ரொம்ப குழப்பமாவாங்க. நான் எப்படி கட்டிங் போடுறேன், ஸ்டிச்சிங் போடுறேன் அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே புரியும். ஏன்னா நான் பொறுமையாக தான் எல்லாமே சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பேக்கு ஸ்லீவு முடிஞ்சு. பாய்.